கைஸ் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நியூசிலாண்டுக்கு இங்கிலாந்துக்கு நடக்கிற செகண்ட் T20 மேட்சோட ட்ரீம் ரவுண்ட் ப்ரெடிக்ஷன் தான் பார்க்க போகிறோம். எந்த கிரவுண்டில் நடக்குதுன்னா ஓல்ட் ட்ரான்ஸ்ஃபர் மேன்செஸ்டர் இங்கிலாண்டில் நடக்குது கைஸ். இது வந்து 1 செப்டம்பரில் நைட் 10:30க்கு மேட்ச் நடக்குது. இது வரைக்கும் இந்த கிரவுண்டில் 12 மேட்ச் விளாண்டுருக்காங்க. இதில் வந்து 3 மேட்ச் ஃபஸ்ட் பேட் பண்ணிங்க, 6 மேட்ச் செகண்ட் பேட் பண்ணுவாங்க வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இதெல்லாம் ரெய்னி ஸ்டாப்பு அது மாதிரி 3 மேட்ச் நிறைய மேட்ச் போயிடுச்சு கைஸ். சரி கைஸ் 3 மேட்ச் போயிருக்கு. அதுக்கப்புறம் ஹை ஸ்கோர் வந்து இந்த கிரவுண்ட்லேருந்து 199 இங்கிலாந்து தான் அடிச்சிருக்காங்க 5 விக்கெட்டில். லோ ஸ்கோர் தான் 123 தான் 9 விக்கெட்ஸில் அடிச்சிருக்காங்க கைஸ். இந்த கிரவுண்டோட ஆவரேஜ் வந்து 140 கைஸ். இந்த கிரவுண்ட் இது வரைக்கும் உங்களோட 2 பேருக்கும் ஹெட் டு ஹெட் பார்த்தீங்கன்னா 23 மேட்ச் நடந்திருக்கு. இது 13 மேட்ச் இங்கிலாண்டும் 8 மேட்ச் நியூசிலாண்டும் ஜெயிச்சிருக்காங்க. இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் பேஸ் ஸ்பின் எல்லாத்துக்கும் காமனாக இருக்காது கிரவுண்டு கைஸ். ஸோ ஒரு எல்லா ஆப்ஷனுக்கும் நல்ல தரமான கிரவுண்டு கைஸ். மேக்ஸிமம் ஸ்பின்னருக்கு கொஞ்சம் ஹெல்ப் கொடுக்குற கிரவுண்டு கைஸ். அதனால் நீங்கள் மேக்ஸிமம் ஸ்பின்னர்ஸே இந்த கிரவுண்டில் ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை பார்த்து டீம் எடுங்க கைஸ். இந்த பிக்சர் ரிப்போர்ட் பொறுத்த வரைக்கும் அதுதான் கைஸ். அடுத்தது வாங்க ஸ்குவாட்ஸ் பார்க்கலாம். ஸ்குவாட்ஸில் இப்போ வந்து லைனப்ஸ் 2 பேர்த்தோடது பார்க்கலாம் கைஸ். ஃபஸ்ட் எடுத்தோன்னே இந்த பக்கம் நியூசிலாண்டா டெவான் கன்வே, ஃபின் ஆலன், டிஸ்டன் சேப்ஸ், அதுக்கப்புறம் மார்க் சாம்பன், டேரி மிச்சல், கிரென் ஃபிலிப்ஸ், மிச்சல் சாண்ட்னர், டின் சவுதி, மேத் ஹென்ரி, லாக்கி ஃபர்கசன், அதுக்கப்புறம் ஈசி சோல்கி இருக்கார். அடுத்து இங்கிலாண்டோட லைனப்ஸ் பார்த்திங்கன்னா வில் ஜாக்ஸ், ஜானி பேஸ்டோ, டேவிட் மெலான், ஹாரி ப்ரூக், லிவம் லிவிங்ஸ்டன், மொயின் அலி, ஜாஸ் பட்லர், சாம் கரன், ஆதில் ரஷீத், லூக் குட், பிராண்டன் சேஸ். இதிலே வந்து நீங்கள் கீ பிக்ஸ் யார் யார் பார்க்கணுன்னா கைஸ், நீங்கள் வந்து டெவான் கன்வே நியூசிலாண்டை பொறுத்த வரைக்கும், மார்க் சாம்பன், அப்புறம் மிச்சல் சாண்ட்னர், இவங்கெல்லாம் கீ பிக் கைஸ். நியூசிலாண்டை பொறுத்த வரைக்கும் மிச்சல் சாண்ட்னர், டிம் சவுதி இவங்கெல்லாம் கீ பிக்ஸு. இதுவே நீங்கள் வந்து இங்கிலாண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வில் ஜாக்ஸ், டேவிட் மெலான், லிவிங்ஸ்டன், மொயின் அலி, ஜாஸ் பட்லர், ஆஞ்சல் ரஷீடு, இல்லைனா இவங்க பவுலர்ஸில் இவங்க 2 பேரும் கைஸ். லூக் குட், அதுக்கப்புறம் பிராண்டன் சேஸ் போன மேட்ச் அற்புதமாக பவுலிங் போட்டு நிறைய விக்கெட்ஸ் எடுத்தாங்க. இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் பெருசாக அதிகமாக ஸ்பின்னர்ஸை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஸ்பின்னர்ஸ் அதிகமாக விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்பின்னர்ஸை வச்சு உங்கள் லைனப்பை பில்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஸ்பின்னர்ஸ் நல்லா போட்டு கொடுப்பாங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த கிரவுண்டில் அதிகமாக ஸ்பின்னர்ஸ் தான் விக்கெட் எடுத்தாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஸ்பின்னர்ஸே ட்ரை பண்ணலாம். இப்போ வில் ஜாக்ஸை ஒரு கேப்டன் வைஸ் கேப்டனாக கூட ட்ரை பண்ணலாம். ஏன்னா இவர் வந்து பவுலிங்கும் போடுவார், மொயின் அலி அதே தான் ஸ்பின் போடுவார், லியம் லிவிங்ஸ்டன் இவரும் ஸ்பின் போடுவார் கைஸ். ஒரு ஸ்பின்னர் பெஸ்ட்டு, கேப்டனாக வைஸ் கேப்டனாக போட்டுக்கோங்க. இந்த பக்கம் அதே இது நீங்கள் பார்த்தீங்கன்னா மிச்சல் சாண்ட்னர் மட்டும்தான் இருக்கார், எந்த ஆல்ரவுண்டர் ஸ்பின்னரும் இல்லை. ஸோ அதனால் இந்த நியூசிலாண்டை பொறுத்த வரைக்கும் பெருசாலும் ஸ்பின் போடுறதுக்கு பவுலர் இல்லை. வேறு யாராச்சும் ஆல்ரவுண்ட் இருந்தாங்கன்னா அவரை ட்ரை பண்ணுங்கள், புதுசாக இருக்கலாம். ஏன்னா அவர் மேக்ஸிமம் வர விக்கெட்ஸ் எடுக்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதை மாதிரி டீம் எடுத்துக்கோங்க. இத்தனை ஜாஸ் பட்லர் இருக்காரு. ஜாஸ் பட்லர் பொறுத்த வரைக்கும் ரீசெண்ட் மேட்ச்சில் 40, 4, 67, 76, 80 போன மேட்ச் பேட்டிங் ஆடல கைஸ். ஸோ அதை கன்சிடர் பண்ணல. அதுக்கப்புறம் 6 மேட்ச்சில் 172 ரன் அடிச்சிருக்காரு, 57 ரன் ஆவரேஜ் அடிச்சிருக்காரு. இப்போ ஒரு ஃபஸ்ட் பேட்டிங் இருந்தால் இவரை ட்ரை பண்ணுங்கள், இல்லைனா வேணாம் கைஸ். அடுத்து பார்த்து ஜானி பேஸ்டோ ரீசெண்ட் மேட்ச்சில் 4, 27, 30, 90, 13, 1. ஸோ ஒரு ஃப்ளாப் ஆகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தான் ஸ்டேபிளாக வந்திருக்காரு ரீசெண்ட் ஃபார்ம்ஸில். அடுத்து பார்த்தா ஹெட் டு ஹெட்டில் 10 மேட்ச்சில் 159 ரன் அடிச்சிருக்காரு கைஸ். ஒரு 19 ரன் ஆவரேஜ் கிட்ட அடிச்சிருக்காரு. ஸோ பார்த்து தான் பிக் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்தா வில் ஜாக்ஸ் ரீசெண்ட் மேட்ச்சில் 22 ரன், 14, 2 விக்கெட், 13, 31, 13 ஒரு விக்கெட், 68 2 விக்கெட், ஹெட் டு ஹெட்டில் ஒரு மேட்ச் 22 ரன் அடிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தா ஹாரி புக்கை பொறுத்த வரைக்கும் 43, 20, 4, 7, 18 ரீசெண்ட் மேட்ச்சில் 7 ரன், ஹெட் டு ஹெட்டில் ஒரு மேட்ச் விளாண்டு 7 ரன் அடிச்சார், போன மேட்ச் கன்சிடர் பண்ணாமல். ஸோ அதுக்கு முன்னாடி அட்டகாசமாக 43 அடிச்சிருக்காரு கைஸ், பிறந்தார். ஸோ இந்த மேட்ச் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆகலாம். அடுத்து பார்த்தா லிவிங்ஸ்டன் போன மேட்ச் 10 ரன் ஒரு விக்கெட் எடுத்தார். அதுக்கு முன்னாடி 1 ரன், 4 ரன், 20 ரன், 1+1, அதுக்கப்புறம் ஒரு 30 ரன் கைஸ். ஹெட் டு ஹெட்டில் 2 மேட்ச்சில் 37 ரன் 2 விக்கெட் எடுத்துக்காரு. ஒரு ஆவரேஜ் டீசெண்டாக ஆடி இருக்காரு. அடுத்து பார்த்தா மொயின் அலி, இவரை பொறுத்த வரைக்கும் 1 விக்கெட், அதுக்கு 9 ரன், 15 ஒரு விக்கெட், 8 ஒரு விக்கெட், 19 ஒரு விக்கெட். இதுதான் ரீசெண்ட் ஃபார்ம்ஸ். ஒரு விக்கெட் இல்லைனா பேட்டிங்கில் கொஞ்சம் ரன்ஸ் அடிக்கிறாரு. இவரை வந்து ஒரு நல்ல ட்ரையாக இருப்பார், ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து டேவிட் மெலான் போன மேட்ச் நல்லா அட்டகாஸ் பண்ணி ரீசெண்ட் ஃபார்மில் பெருசாலாம் இல்லை, போன மேட்ச் மட்டும் தான் ஆடி கொடுத்தாரு கைஸ். ஸோ இந்த மேட்ச் இன்னும் அவுட் ஆக கூட வாய்ப்பு இருக்குது, இல்லை திடீர்னு இன்னிங்ஸ் பில்ட் பண்ண கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து பிக் பண்ணிக்கோங்க. ஆவரேஜ் பார்த்திங்கன்னா 61 வச்சுருக்காரு. நியூசிலாண்ட்னாலே பார்க்குறாரு கைஸ். ஸோ அதனால் நியூசிலாண்டில் இவருக்கு ஒரு ஃபேவரட் ஆட்டாங்க கைஸ். அந்த ஆளே டிபெண்ட் அது மாதிரி அடிச்சிட்ருக்காரு. ஸோ பார்த்துட்டுக்கோங்க.
அடுத்து சாம் கரன் பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக 0 விக்கெட்ஸ் 4 ரன் 0 விக்கெட்டு 12 ரன் 0 விக்கெட்ஸ் 6 ரன் 0 விக்கெட்ஸ் 3 விக்கெட்ஸ். ஸோ ரீசெண்ட் ஃபார்மில் விக்கெட் எடுக்கிறதில்ல. ஸோ இவர் மேக்ஸிமம் ட்ராப் பண்ணிக்கலாம். ஹெட்வேர்டில் பார்த்தீங்கன்னா 6 மேட்ச்சில் 8 விக்கெட் எடுத்திருக்காரு, 41 ரன் அடிச்சிருக்காரு கைஸ். ஒரு நல்ல ஆப்ஷனாக இருப்பாருன்னு சொன்னால் இருக்க மாட்டார். இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் பேசிங் ஆல்ரவுண்டர். ஸோ பேசர்ஸ் வேணாம் கைஸ். நீங்கள் பேட்டர்ஸு ஆல்ரவுண்டர் ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டர்ஸே ட்ரை பண்ணுங்கள், பேசிங் ஆல்ரவுண்டர் வேணாம். அடுத்து லுக் அவுட். இவர் வந்து 3 விக்கெட்ஸ் 0 விக்கெட்ஸ், அதுக்கப்புறம் 3 விக்கெட்ஸ் தான் ரீசெண்ட் மேட்ச். ஒரு மேட்ச் விளாண்டார், அதுலேயும் 3 விக்கெட்ஸ் எடுத்துட்டாரு. அடுத்து பார்த்தா கிங்ஸன். இவரை பற்றி ரீசெண்டாக 1 விக்கெட் 3 விக்கெட் 2 விக்கெட் 1 விக்கெட் தான் எடுத்துருக்காரு. ரீசெண்ட் மேட்ச்சில் எப்படியும் விக்கெட் டேக்கிங் பவுலராக இருந்திருக்காரு. ஸோ நல்ல ஆப்ஷனாக இருப்பார். அடுத்து பார்த்தா ஆங்கிள் ரசின். இவர் 1 விக்கெட் 0 விக்கெட் 1 விக்கெட் 2 விக்கெட்ஸ் 1 விக்கெட் எடுத்திருக்காரு. ஹெட்வேர்டில் 10 மேட்ச் 9 விக்கெட் எடுத்திருக்காரு. ஒரு நல்ல ஆப்ஷனாக இருப்பார். ஏன்னா ஸ்பின்னிங் பொறுத்த வரைக்கும் இந்த கிரவுண்டில் நல்ல ஆப்ஷனால இவரை ட்ரை பண்ணலாம். ஜோஸ் இங்கிலீஷ். இவரும் ரீசெண்ட் மேட்ச்சில் நல்லா ஆடுற பவுலர், நல்லா பேஸ் போடுற பவுலரும். ஸோ இவரை ட்ரை பண்ணலாம். 1 விக்கெட் 2 விக்கெட் 3 விக்கெட்ஸ் 1 விக்கெட்ஸ் 0 விக்கெட்ஸ் இது மாதிரி இருக்காரு. ஸோ இவரை ட்ரை பண்ணுறது உங்கள் ஆப்ஷன் கைஸ். ஜிஎலுக்கு வேணால் ட்ரை பண்ணுங்கள், எஸ்எல் ஸ்மால் லீக்லாம் வேணும். அப்புறம் பிராண்டன் சேஸ். இவர் பார்த்தோன்னா போன மேட்ச் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு போட்டார். பேட்டிங்கும் டீசெண்டாக பண்ணுறாரு. 9 ரன் 0 விக்கெட்ஸ் 2 ரன் 6 ரன் 1 விக்கெட் 12 ரன் 0 விக்கெட்ஸ் 33 ரன் 0 விக்கெட்ஸ் 39 58. ஒரு பேட்டிங் ஆடி கொடுக்குற பேட்ஸ்மேன் கைஸ். பிராண்டன் சேஸை ட்ரை பண்ணலாம். ஒரு பேட்டிங் ஆடி கொடுக்குறதுனால ஒரு நல்ல பிக்காக இருப்பார். நீங்கள் லூக் அவுட் ட்ராப் பண்ணிட்டு கூட இவருக்கு ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஓப்பனிங்கில் நிறைய விக்கெட்ஸ் விழுந்துருச்சுன்னா இது பேட்டிங் வரவும் சான்ஸ் இருக்குது. நல்லா பேட்டிங் ஆடி கொடுப்பாரு. அதனால் பார்த்து டீம் எடுத்துக்கோங்க. ஹெட்வேர்டில் ஒரு மேட்ச்சில் 3 விக்கெட் எடுத்துருக்காரு. ஸோ அவ்வளோதாங்க இங்கிலாந்து டீம் ஸ்டாட்ஸ் பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து நம்ம நியூசிலாந்து ஸ்டாட்ஸ் பார்க்கலாம். இதில் பார்த்தானே ஃபின்னாலண்ட் இருக்கார். ஃபின்னாலண்ட் பொறுத்த வரைக்கும் ரீசெண்ட் மேட்ச்சில் 69 14 32 22 13. போன மேட்ச் ஒரு 22 அடிச்சார் கேஸ். ஒரு நல்ல இன்னிங்ஸ் தான். ஸோ ஒரு ஆவரேஜாக ஒரு 20 அடிக்கிறாரு. ஹெட்வேர்டில் 3 மேட்ச்சில் 94 ரன் அடிச்சிருக்காரு. ஒரு நல்ல ஆப்ஷனாக இருப்பார். அடுத்து பார்த்தா டெவான் கன்வே. ரீசெண்ட் மேட்ச்சில் 25 59 52 11 1 3. ஒரு ஸ்பின்னிங் கண்டிஷனில் நல்லா ஆடுற பிளேயர். இவர் ட்ரை பண்ணலாங்க கைஸ் இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும். ஹெட்வேர்டில் 3 மேட்ச்சில் 50 ரன் அடிச்சிருக்காங்க. இந்த மேட்ச்சில் நல்லா ஆடுவார் கைஸ். ஏன்னா நல்லா பிக்காக இருப்பார். ஏன்னா ஸ்பின் கிரவுண்டில் நல்லா பிளேயர் இவர். ஸோ இவரை ட்ரை பண்ணலாம். அடுத்த டீ ஸ்டார்ஸ். இவரை மேக்ஸிமம் ட்ராப் பண்ணலாம். ஸ்பின்னுக்கு அகேன்ஸ்டாக பெருசாக ஆட மாட்டார். ஆனால் ரீசெண்ட் ஃபார்ம் நல்லாயிருக்கு. 79 88 55 57 13 9. ரீசெண்டாக 2 மேட்ச் தான் ஃப்ளாப்பும். இதுக்கு முன்னாடி 50+ அடிச்சிருக்காரு. ஹெட்வேர்டில் 8 மேட்ச்சில் 120 ரன் அடிச்சிருக்காரு கைஸ். ஸோ பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து மார்க் சாம்பியன். இவரை பொறுத்த வரைக்கும் ரீசெண்ட் மேட்ச்சில் 11 51 63 15 104 71. இதுதான் கைஸ். இதில் 2 மேட்ச் தான் ஃப்ளாப் ஆகிருக்கு. மிச்சம் எல்லாமே விளாடி இருக்குது. ஒரு ரீசெண்ட் நல்லா இருக்கனால ட்ரை பண்ணலாம். அடுத்து ஹெட்வேர்டில் பார்த்தீங்கன்னா 2 மேட்ச்சில் 68 ரன் 1 விக்கெட் எடுத்திருக்காரு. ஒரு வேளை இவர் வந்து பவுலிங் போட்டால் விக்கெட்ஸ் எடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தா கிரேன் ஃபிலிப்ஸ். இவரை பொறுத்த வரைக்கும் ரீசெண்ட் மேட்ச்சில் 41 2 5 17 54 12. ஹெட்வேர்டில் 3 மேட்ச்சில் 115 ரன் 32 ரன் ஆவரேஜ் வச்சுருக்காரு. ஒரு நல்ல ஆப்ஷனாக இருப்பார் கைஸ். அடுத்து பார்த்தா டேரி மிச்சல் பொறுத்த வரைக்கும் 7 ரன் 15 3 33 9 11 தான் அடிச்சிருக்காரு. ஹெட்வேர்டில் பார்த்தீங்கன்னா 6 மேட்ச் 118 ரன் 1 விக்கெட்ஸ் தான் அடிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தா டீம் சவுதி பொறுத்த வரைக்கும் ரீசெண்ட் மேட்ச்சில் 1 விக்கெட் 0 1 விக்கெட் 5 ஃபார் 2 ஃபார் 3 ஃபார் எடுத்திருக்காரு. இந்த 5 ஃபார் வந்து UAE அந்த மாதிரி எடுத்திருக்காரு. ஹெட்வேர்டில் பார்த்தீங்கன்னா 15 மேட்ச்சில் 15 விக்கெட் எடுத்திருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிச்சல் சாண்டனை பொறுத்த வரைக்கும் ரீசெண்ட் மேட்ச்சில் 0 விக்கெட்ஸ் 1 விக்கெட்ஸ் 1 விக்கெட் 2 விக்கெட் 0 விக்கெட் 0 விக்கெட். ஒரு நல்ல ஆப்ஷனாக இருப்பார் இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஹெட்வேர்டில் 11 மேட்ச்சில் 17 விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ இந்த மேட்ச்சில் நிறைய விக்கெட்ஸ் எடுக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு கேப்டன் ஆப்ஷனாக கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது ஜிமினிஷன். ஒரு நல்ல ஓவர்சீஸ் பிளேயர், நல்லா ஆடுவார். லைனப்ஸில் இருந்தால் ட்ரை பண்ணலாம். இப்போ ரீசெண்ட் மேட்ச்லாம் அப்படின்னா 21 ரன் 0 விக்கெட்ஸ் 25 2 விக்கெட் 45 0 விக்கெட் 10 3 விக்கெட்ஸ். ஹெட்வேர்டில் 5 மேட்ச்சில் 98 ரன் 3 விக்கெட்ஸ் இருக்காரு. அடுத்து லாகி ஃபர்கூசன் 0 விக்கெட்ஸ் 2 விக்கெட்ஸ் 0 விக்கெட் 2 விக்கெட்ஸ். அப்புறம் ஹெட்வேர்டில் 4 மேட்ச்சில் 6 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. அடுத்து பார்த்தா ஏடி சுடி. ரீசெண்ட் மேட்ச்சில் எல்லாம் 1 விக்கெட்டும். ஹெட்வேர்ட்லேயும் 10 மேட்ச்சுக்கு 10 விக்கெட் எடுத்திருக்காரு. நல்ல ஆப்ஷன், ட்ரை பண்ணி கூட பாருங்கள். அடுத்து பார்த்தா ஆடம் மில்னே இருக்கார். மில்னை பொறுத்த வரைக்கும் 10 ரன் 0 விக்கெட்ஸ். அதுக்கப்புறம் ரீசெண்ட்லாம் எல்லாம் 1 விக்கெட் எடுத்திருக்காரு. ஹெட்வேர்டில் 3 மேட்ச்சில் 1 விக்கெட் எடுத்திருக்காரு. இவர் கொஞ்சம் ட்ராப் பண்ணிட்டே போகலாம் கைஸ். ஸ்பின்னிங்காக இருந்தால் கூட ட்ரை பண்ணலாம். பேசறதுனால மேக்ஸிமம் ட்ராப் பண்ணிட்டு போங்க.
ஒரு ஸ்பின்னர் பேஸ்ட் ஆல்ரவுண்டர் அது மாதிரி பிளேயரே ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது வந்து என் டீமை இப்போ வந்து நம்ம டீம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஜாஸ் பட்லர், டெவான் கான்வே நான் எடுத்து வச்சுருக்கேன். வேறு யாரையும் ட்ரை பண்ணல. எனக்கு கீப்பர்ஸில் இவங்க 2 பேரும் நல்ல கீப்பிங். டெவான் கான்வே ஒரு ஸ்பின்னை நல்லா ஆடிக்கூட பேட்ஸ்மேன். ஜாஸ் பட்லரும் ஒரு நல்லா ஃபைல் பேட் பண்ணுற பேட்ஸ்மேன் நல்லா ட்ரை பண்ணுறேன். ஒருவேளை நிறைய ஸ்ட்ரகிள் நடந்துச்சுன்னா ஒரு ஸ்டேபிளாக பேட்டிங் ஆடி கொடுப்பாரு ஜாஸ் பட்லர் பொறுத்த வரைக்கும். நான் ட்ரை பண்ணுறேன். வில் ஜாக்ஸ் பொறுத்த வரைக்கும் பேட்டிங் பவுலிங்கும் பண்ணுவார். அதனால் 2 ஆப்ஷன் இருக்கனால இதையும் ட்ரை பண்ணுவேன். டேவிட் மிலான் இவரை ட்ராப் பண்ணுவாங்க. ஒரு திடீர்னு வந்து அடிச்சு கொடுத்தாலும் சொல்லி சும்மா டீம் எடுத்துகிறேன். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட் பேட்டிங் யார், செகண்ட் பேட்டிங் யாருன்னு பார்த்து தான் டீம் எடுப்பேன். இவர் வந்து ஒரு செகண்ட் பேட்டிங் அந்த மாதிரி இருந்ததுன்னா கூட 2 பேட்டிங் இருந்தாலும் ட்ராப் பண்ணுவாங்க. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் பெருசாலாம் ஸ்பின்னர் அதுக்கு எகென்ஸ்டாக ரொம்பலாம் ஆட மாட்டார் ஸ்பின்னிங் ட்ராக்ஸில். ஸோ ஒரு நல்ல பேட்டிங் ட்ராக்னா ஆடுவார். ஸோ அதனால் பார்த்துட்டு தான் எடுப்பேன் கைஸ். அடுத்து பார்த்தா மொயின் அலி, ஆல்ரவுண்டர்ஸில் மொயின் அலி, லிவிங்ஸ்டன், மார்க் சாம்சன், ரவீந்திரா. இவர் வந்து புது ஆல்ரவுண்டர் நல்லா தான் பண்ணிகிட்ருக்காரு. ரீசெண்ட் இதுலையும் ஒரு அண்டர் 19 பிளேயரை ஒரு புதுசாக டீமுக்குள்ளே இறக்கியிருக்காங்க. ஒரு நல்ல பிளேயர் கைஸ். யாருக்கும் தெரியாது. நீங்கள் டீமில் பிக் பண்ணி ஒரு கேப்டன் வைஸ் கேப்டன் போட்டால் கூட நல்ல ஆப்ஷனாக இருப்பார். நோட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து லிவிங்ஸ்டன், மொயின் அலி இவங்க 2 பேரும் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணி எப்படியும் ஒரு விக்கெட் இல்லை கொஞ்சம் ரன்ஸாச்சும் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த 4 ஆல்ரவுண்டர்ஸையும் ட்ரை பண்ணுறேன் கைஸ். அடுத்து பவுலர்ஸில் பார்த்தா ஆஞ்சல் ரசீத், டிம் சவுதி, இசி சோடிடி ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து கிறிஸ் ஜார்டன் அந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் வர மாதிரி தான் சோடிடி ட்ராப் பண்ணாலும் ட்ராப் பண்ணுவேன். இல்லைனா டிம் சவுதியை ட்ராப் பண்ணிட்டு பீதன்ஜ், பிராண்டன் சேஸ், லுக்குட் இந்த மாதிரி பவுலர்ஸை கூட ட்ரை பண்ணுவேன் கைஸ். மிச்சப்படி அதே டீமுக்கு தான் போவேன். ஏதாவது மாத்திரமாக இருந்தால் டெலிகிராமில் கொடுக்குறேன் கைஸ். கமெண்ட்ஸ்லேயும் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருவேன். மறக்காம போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. மிச்சப்படி அவ்வளோதான் கைஸ். புதுசாக பார்த்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.